வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஃபுட் போர்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து ஃபுட் போர்டோட க்யூட்டான பியூட்டி டிப்பையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டார்டர் செய்கிறது ரொம்பவே சிம்பிள். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு கொஞ்சம் வெடிச்சோன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அதை ஃபுல்லாக ஸ்ப்ளட்டர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இதில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். ஒரு ஆனியன் நறுக்கி போட்டிருக்கேன். அது கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வதக்க போகிறோம். ஆனியன் வதங்கிக்கிட்டே இருக்கிறச்ச நீங்கள் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். அது 1 டேபிள் ஸ்பூன். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். மஞ்சள் பொடி 1/2 டேபிள் ஸ்பூன், தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், பிளாக் பெப்பர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் 250 கிராம்ஸ் ஆஃப் மஷ்ரூமை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். பேசிக்கலி மஷ்ரூமில் கேலரிஸ் ரொம்ப கம்மி, ஸோ இதை டயட் ஃபுட்டாகவும் சாப்பிடுவாங்க. மஷ்ரூம்ஸில் நோ ஃபேட் அண்ட் நோ கொலஸ்ட்ரால் கண்டென்ட். அது மட்டும் இல்லாமல் மஷ்ரூமில் ஹை லெவல்ஸ் ஆஃப் விட்டமின் டி இருக்குது. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 5 மினிட்ஸ்க்கு க்ளோஸ் குக் பண்ண போகிறோம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மஷ்ரூம் நிறையா தண்ணி விடும், அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மஷ்ரூம் நல்லா சுருங்கிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக அண்ட் ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். இவ்வளோ ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக ஒரு ஸ்டார்டரை நம்ம வீட்டிலே பண்ண முடியுங்கிறச்ச எதுக்காகங்க நம்ம ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடணும்? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இன்றைக்கோட பியூட்டி டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குட்டி பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ ஜூஸும் 1/2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸையும் ஸ்க்வீஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் எவ்ரிடே 1 வாரத்துக்கு நம்ம கண்ணுக்கு கீழே அப்ளை பண்ணோன்னா டார்க் சர்க்கிள்ஸ் நல்லா ரெடியூஸ் ஆகிடும். இன்றைக்கி நம்ம பார்த்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் கொடுத்த பியூட்டி டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Abhi. Happy food board cooking!